வெல்கம் டு கார்கி கிச்சன். வாங்க, நான் இன்னைக்கு ஒரு மருந்து தான் செய்ய போகிறேன். அது எதுக்காகலாம்னா ஜலதோஷம், இருமல், தொண்டை கரகரப்பு, பசியின்மை எல்லாத்துக்கும் சேர்த்துட்டு ஒரு மருந்து தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு என்னெல்லாம் பொருட்கள் தேவைன்னு பார்த்துக்கலாம். இது மிளகுத்தூள் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இது ஏலக்காய் பொடி. மிளகுத்தூள் தொண்டை கரகரப்பு, ஜலதோஷத்துக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஏலக்காய் தூள் பார்த்திங்கன்னா ரொம்ப நமக்கு ஜலதோஷம் அதிகமாகி கபம் அதிகமாக இருந்துச்சுன்னா சிலப்போ வாய் துர்நாற்றம் எடுக்கும். நமக்கு அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் ஏலக்காய் தூள். இது சுக்குத்தூள், அதாவது இஞ்சியை நல்லா வெயிலில் காய வச்சுட்டு சுக்குத்தூள். இது அதிமதுர பொடி, அது இருமலுக்கு ரொம்ப நல்லது. இது திப்பிலி பவுடர். இது கிராம்பு. இது சித்திரத்தை மட்டும் 1/2 ஸ்பூன் போதும். பாக்கியெல்லாம் 1 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். 1 கப்பில் ஜீனி. இது எலுமிச்சம்பழ ஜூஸு, தேன். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது நான் இது கரெக்டாக 1 கப்பு ஜீனி எடுத்து வச்சுருக்கேன். இதை அதில் போட்டுக்கலாம். இதுக்கு 1/2 கப்பு தண்ணி. அதுக்கப்புறம் இந்த கிராம்பு. இது சித்திரத்தை. இது எல்லாமே 1 ஸ்பூன் எடுத்து. சித்திரத்தை எல்லாம் நம்ம 1 ஸ்பூன் எடுத்துருக்கோம்னா சித்திரத்தை மட்டும் 1/2 ஸ்பூன் தான் எடுக்கணும். சித்திரத்தை இருமலுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் கொஞ்சம் அதிகமானா கூட நமக்கு அது வயிற்று புண்ணு வந்துடும். அதனால அது கம்மியாக சேர்த்துக்கணும். இது 1 ஸ்பூன் மிளகுத்தூள். இது ஏலக்காய் தூள். இது சுக்குத்தூள். இது திப்பிலி பவுடர். இது அதிமதுர பவுடர். இப்போ இதில் நம்ம லைம் ஜூஸ் எடுத்து வச்சதையும் இதில் விட்டுக்கலாம். தேன் உங்கள் இஷ்டம், எவ்வளோ வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். நான் பெரிய ஒரு கரண்டியால் 1 கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம கேஸில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதுப்போ நமக்கு இருமல் வர்ற டயத்தில் இந்த ஒரு இதை எடுத்து வாயில் போட்டுட்டு நம்ம சாப்பிட்டோன்னா நமக்கு இருமல் கட்டுப்படும். இது இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிச்சு பாகாகட்டும். இது இப்போ நல்லா அந்த மாதிரி பாகாகணும். கொதிச்சுட்டு உருட்டு பதத்துக்கு முதல் பதம் அந்த அளவுக்கு ஆகணும். இதில் இந்த கிராம்பை வேணால் நம்ம எடுத்துடலாம். ஆனால் நான் எடுக்க மாட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கிராம்பு வர்ற அந்த பீஸ் மட்டும் குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. பெரியவங்க சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா நம்ம துப்பிடுவோம், நமக்கு தெரியும். குழந்தைங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால் அதை மட்டும் கொடுக்காதுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஜலதோஷம், இந்த தொண்டை ப்ராப்ளம் எனக்கு எப்போதுமே இருக்கும். அதனால நான் இதை அடிக்கடி செஞ்சு வச்சுப்பேன், சாப்பிட்றதுக்கும் இதுக்கும். நம்ம இதில் விட்டுக்கலாம். இவ்வளோ அழகாக உருட்டை வந்துருச்சு. இந்த பதத்துக்கு நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணுங்க. ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி பட்டர் ஷீட் தேய்ச்சிட்டு இது எவ்வளோ தேவையோ அந்த அளவு இந்த மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்ன பீஸாக நம்ம விட்டுக்கலாம். இதுக்கு சாக்லேட்டுன்னு சொல்கிறதா என்ன பேர் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் இது செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப
நல்லாயிருக்கும் இது. நான் கிராம்பு இதுலேருந்து எடுக்கலை, உங்களுக்கு வேணுன்னா அது எடுத்துருங்க. எல்லாத்தையும் நான் விட்டு வச்சுட்டேன். இது நல்லா ஆறணும். ஆறினதுக்கு அப்புறம் நம்ம எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இது இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது மேலே நம்ம பவுடர் சுகர் கொஞ்சம் நல்லா போட்டுக்கலாம். எடுத்தாலே அது அந்த மாதிரி வந்துடும் அழகாக. இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கொஞ்சம் பவுடர் சுகர் கூட நல்லா போட்டுட்டு கொஞ்சம் நேரம் கூட அது வெளியிலேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ஏர் டைட்டாக உள்ள பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்துகிட்டு ஒவ்வொன்றா நல்லா மென்று சாப்பிட்டுக்கலாம். இது வந்து கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். என்ன மாதிரி ஜலதோஷம் இருமல் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.